செப்டம்பர் 7, 2025 மத்திய பிரதேச இருக்கக்கூடிய சிந்த்வாரா அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட். அங்க ஒரு 9 குழந்தைங்க முறை இறந்து போறாங்க கண்டினியூஸா. இப்போ 9 குழந்தைகளும் எப்படி இறந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை பார்க்கும் பொழுது ஒரு லிஸ்ட் ஆஃப் மெடிக்கல் ஹிஸ்டரி கொடுக்குறாங்க. என்னன்னா, முதல்ல அந்த குழந்தைங்களுக்கு வாந்தி இருந்திருக்கு, அடுத்தது யூரினேஷனே போகாம இருந்துக்கிறாங்க, அடுத்தது வயிறு வலி இருந்திருக்கு, அப்புறம் ஸ்லோவா கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்து போயிருக்காங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப இந்த மெடிக்கல் ஹிஸ்டரியை வச்சு அந்த 9 குழந்தைகளையும் போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க மத்திய பிரதேஷ்ல. இப்படி பண்ணும் பொழுது இந்த 9 குழந்தைகளுடைய வயிற்றுலையும் டிஇஜின்னு சொல்லக்கூடிய டை எத்திலீன் கிளைகால் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருந்திருக்க கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சப்ஸ்டன்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சதுமே டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த சப்ஸ்டன்ஸ் எங்க இருந்து வரக்கூடும் அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறு சொல்றாங்க. இது காஃப் சிரப்ல இருந்தா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு சாத்தியக்கூறு சொல்றாங்க. இது ஏன் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மக்களே, 2022 கிட்டத்தட்ட 70 குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க காம்பியா அப்படிங்கிற வெஸ்ட் ஆப்பிரிக்கால. எப்படின்னா, இதே மாதிரிதான் காஃப் சிரப் பிடிக்கிறாங்க, சேம் பேட்டர்ன் ஆஃப் டெத்து அல்லது ஜிஎல் இருந்திருக்கு அதுலயுமே.